வணக்கம். சளி மருந்து, இயற்கை வைத்தியம். தேவையானவை: கண்டங்கத்திரி பொடி 100 கிராம், தூதுவளை பொடி 100 கிராம், துளசி பொடி 100 கிராம். செய்முறை: இந்த 3 பொடிகளையும் கலந்து ஒரு டப்பாவில் போட்டு வைக்கவும். இருமல் சளிக்கு தினம் காலை மாலையும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அரை ஸ்பூன் பொடியில் அரை ஸ்பூன் தேன் கலந்து சேர்த்து சாப்பிடவும். நாட்டு மருந்து கடைகளில் அல்லது சூப்பர் மார்க்கெட்டுகளில் கூட இந்த 3 பொடிகளும் கிடைக்கிறது. 3 நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாலே இருமல் சளி இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.